அண்ணனுக்கு மதுரை மாவட்டம் திருமங்கலம். சரியா? அண்ணன் வந்து நம்ம விஜய் டைரி ஃபார்மில் இந்த வாரம் ஒரு 3 கன்றுக்குட்டி வந்து எடுத்திருக்காங்க. சரியா? நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னே வந்து இந்த பதிவு போட்டிருந்தோம். 3 கன்றுக்குட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 92,000 போல் நம்ம வந்து ரேட்டு போட்டிருந்தோம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து ஃபைனலாக ஒரு பட்ஜெட் சொல்லுங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. என்னென்னா நிறைய பேர் பேரம் பேசுகிறதால தான் வந்து நம்ம வந்து ரேட்டுகளை கூடுதலாக சொல்லி போட வேண்டிய நிலைமைகள் இருக்குது. அண்ணனுக்கு வந்து திருமங்கலத்துக்கு இந்த 3 கன்றுக்குட்டியை வந்து டெலிவரி சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து அங்கே கொண்டு 80,500 கொண்டு இறக்கி கொடுத்தோம். சரியா? திருமங்கலத்துலேருந்து நமக்கு வந்து ஒரு 7,500 வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டு வரும். கண்டிப்பாக சொல்ல போனால் இந்த 3 கல்ஃபோட டீட்டெயில் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். 3மே வந்து பார்த்திங்கன்னா செனை போடக்கூடிய ஒரு பருவத்தில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டியாக 3 கன்றுக்குட்டியுமே. அந்த 3 கன்றுக்குட்டியில் வந்து ஒன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா செனை. இப்போ முதல்ல இருக்கக்கூடிய தலையத்துக்கு டேரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து செனைக்கு போட்டு எடுத்துடலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு நல்லா வளர்ச்சியில் இருக்குது. அதுமாதிரி வந்து உங்களுக்கு நிறம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அடுத்து பார்க்கக்கூடியது இந்த கண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாத செனை வந்து 2 டைம் உறுதி செஞ்சுட்டு தான் கொடுத்துருக்கோம். 3 மாத செனை வந்து உறுதியாக இருந்துச்சு. தீவனம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெட்டராக இருக்கக்கூடிய ப்ரீடு தான். அது மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெருங்கூட்டு வர்க்கமான மாடுகளாக இருந்தாலும் சரி தான், வெயில் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடு தான். கிளைமேட் எல்லாமே நல்லா செட் ஆகும். அண்ணன் கூட நேற்று போட்டிருந்த போஸ்ட்டுக்கு வந்து அண்ணன் ரேட்டுகளை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதனால் நம்ம போஸ்ட்டை வந்து ரேட்டோடு சேர்த்து போட்டு விட்ருந்தோம். சரியா? எந்த மாடையுமே வந்து நம்ம ஃபிக்ஸ்டாக ரேட்டு சொல்லலை. என்ன காரணம்னா நிறைய பேர் புரோக்கரோடு வராங்க. அந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேரம் பேசணும்னு ஒரே ஒரு காரணத்தினால வராங்க. நம்ம ஃபிக்ஸ்டாக ரேட்டு போட்டோம்னா நீங்கள் ரேட்டு இவ்வளோ கம்மி பண்ண மாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரோட கேள்விகள் இருக்கிறது தான் நம்ம ஃபிக்ஸ்டாக ரேட்டுகள் போடலை. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு பழக்கவழக்கங்கள் வந்த பிறகு நம்ம மாடுகளை பொறுத்தவரையில் ஃபிக்ஸ்டாக ரேட்டு போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ரேட்டுகள் சொல்லி தான் நம்ம வீடியோஸ் போடுவோம். கொஞ்ச நாளில் நீங்கள் வாங்குறத பொறுத்து, ஆட்கள் நம்மகிட்ட பேசுகிறத பொறுத்து ஃபிக்ஸ்டாக நம்ம விலைகள் போடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். எதுக்காக அந்த போஸ்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம்னு பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து திருமங்கலம் வெளியில் நிறைய ஏரியாவில் வந்து பேசுகிறாங்க. பட் நிறைய பேரால் வந்து வர்றது வந்து ரொம்ப யோசனையாக இருக்குது. இப்போ மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிமிஷம் நம்மகிட்ட ஃபோன் பேசுனாங்க, என்ன பட்ஜெட் போட்டுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொண்டாந்து இறக்கி தரலான்னு சொல்லியிருந்தோம். பட்டுன்னு திருநெல்வேலி பஸ்ஸை பிடிச்சி டப்புன்னு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. கரெக்டாக ஒரு 3 மணி நேரத்தில் திருமங்கலத்துலேருந்து வந்துட்டாங்க. வந்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் 5 மணிக்கு டெலிவரி எனக்கு கொண்டாந்து தரணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி ப்ராப்பராக 5 மணிக்கு டெலிவரி கொடுத்துட்டோம். சரியா? அது மாதிரி உங்களுக்கு இதை மாதிரி கண்டுகள் வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கன்றுக்குட்டிகள் வந்து அவைலபிளாக இருக்குது. சென்னை போடுற பருவத்தில் 2 கன்றுகள் இருக்குது. மீதி எல்லாமே நீங்கள் வந்து ஒரு 7 மாதம் 6 மாதம் வளர்ப்பு தருணத்தில் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுகளில் இருக்குது. 15,000க்கு உள்ளேயும் இருக்குது. நாளைக்கு அதோட வீடியோ போடுறேன்.